ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எல்ஜிகே ஃபேமிலி விலாக்ஸ். இன்றைக்கி நம்ம ஃபேமிலி விலாகில் தீபாவளி ஸ்பெஷலாக சோமாஸ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க சோமாஸ் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு 150 கிராம் மைதா, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு ரவை, தேவையான அளவு சால்ட், உப்பு, கொஞ்சமாக நெய், இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டு மாவு நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய மைதா, ரவை, உப்பு, நம்மளுடைய நெய் எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மாவை இப்படி பிடிக்கும்போது பிடிக்க வரணும். சரிங்களா? இதுதான் பதம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம மாவு உருட்டி திரட்டணும் இல்லையா, அதுக்காக தான். முதல்லையே நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மாவு வந்து இலக்கா போயிடும். அப்படி ஆகக்கூடாது. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ நான் பிசைஞ்சு எடுத்துகிட்டு வரேன் பாருங்கள். சோமா செய்கிறதுலாம் ரொம்ப ஈஸியான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு பார்த்து கற்றுக்கோங்க. எல்லா பக்ஷணமும் வீட்லேயே பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து வீட்டில் ட்ரை பண்ணும்போது நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக பண்ணுவோம். அதனால் நம்ம பண்ணி கொடுத்தோன்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் நமக்கு இருக்கும். ஸோ அதனால் எல்லா ரெசிபியும் கொஞ்சம் வீட்டில் ட்ரை பண்ணி செய்ய கற்றுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து மாவை இன்னும் கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு வந்து இந்த அளவுக்கு கட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு 15 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வந்து திரட்டி எடுத்துக்கோங்க. ஒரு 15 நிமிஷம் நான் பண்ணிவிட்டு மாவை ஊற விட்டுடுறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து இன்றைக்கி ரவை ஸ்டஃபிங் தான் ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே வைக்க போகிறேன். அதனால் ஒரு 75 கிராம் தான் நான் ரவை எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து ஸ்டவ் சிம் பண்ணிவிட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். 150 கிராம் நம்ம வந்து மைதா எடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து நான் வந்து ஒரு 100 கிராம் அளவு தான் சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு 3 ஏலக்காய் போட்டிருக்கேன். இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ இது வந்து நமக்கு வந்து அந்த ரவை வறுக்கும் போது ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வந்திருக்கு. ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலர்லாம் வறுக்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வறுக்கும் போது ரவை வந்து நமக்கு ரவை அந்த அரோமா வரும் இல்லையா, ஸோ அந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வறுத்த ரவையை நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா சர்க்கரை, அதையும் இதில் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த கலவையை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இதில் வந்து நீங்கள் முந்திரி வேணும்னாலும் பிடிச்சி எடுத்துக்கலாம். அது உங்களோட விருப்பம் தான். முந்திரி, உடச்சக்கடலை எது வேணாலும் போட்டுக்கலாம். தேங்காய் கூட போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது நம்மளோட ஆப்ஷனல் தான். பட் நான் இன்றைக்கி வந்து ரவையும் சர்க்கரையும் வச்சு மட்டும்தான் பண்ணுறேன். ஸோ இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு நல்லா நமக்கு ஊறி வந்திருக்கு. இப்போது நமக்கு எந்த சைஸில் வேணுமோ, உங்களுக்கு வந்து எவ்வளோ சைஸில் வேணுமோ அவ்வளோ சைஸில் வந்து மாவை இந்த மாதிரி எடுத்து நல்லா உருட்டி இப்போ நம்ம திரட்டிக்கலாம். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவை வந்து நல்லா இந்த அளவுக்கு உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு திரட்டிக்கலாம். இந்த மாதிரி திரட்டிக்கோங்க. திரட்டிட்டு நம்மளோட ஸ்டஃபிங் எடுத்து இந்த மாதிரி நடுவில் வச்சுருங்க. நடுவில் வச்சுட்டு லைட்டாக வந்துட்டு தண்ணி தொட்டுக்கோங்க கார்னர்லலாம், அப்போ தான் நல்லா ஒட்டும். நல்லா இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போது இதை வந்து நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபோக் எடுத்துக்கோங்க. ஃபோக் எடுத்துகிட்டு பாருங்கள், இங்கே காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ஷேப் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப நல்லா வரும். உங்களுக்கு இன்னும் பர்ஃபெக்ட் ஷேப் வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சோமாஸ் அச்சில் கூட இதை பண்ணலாம். ப்ளஸ் நீங்கள் வந்து ரவுண்ட் மூடி இருந்துச்சிங்கன்னா அதை கூட வச்சு நீங்கள் ஷேப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஃபோக் வச்சு ஒரு ஷேப் கொடுத்துக்கலாம்.
இப்போ நான் வந்து பேலன்ஸ் இருக்க மாவே இந்த மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், எனக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கு. சரியா? இருக்கட்டும். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சோமாஸ்லாம் பொரிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. மீன்வைல் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் வந்து மீடியமாக காஞ்சிருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப காஞ்சிருக்கக்கூடாது. எண்ணெய் மீடியமாக காஞ்ச உடனே நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு சோமாஸாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வெந்துக்கிட்டு இருக்கு. இது நல்லா இப்போ வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 2 பக்கமும் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி பிளேட் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கிறிஸ்பியான டேஸ்டியான சோமாஸ் வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த தீபாவளிக்கு இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு நமக்கு சொல்லுங்கள். என்னோடய ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு போடுற ஃபர்தர் வீடியோஸ் அப்லோட் ஆகும். இது வரைக்கும் என் சேனலை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.